Friends, welcome to Mark Tamil Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிக்கன் ரெசிபி பண்ண போறோம். என்ன சிக்கன் ரெசிபினா இது Gongura சிக்கன் ரெசிபி. இது ஒரு ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ரெசிபி. இப்போ இந்த சிக்கன் ரெசிபி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ணி வைக்கணும். அதில் நம்ம மேரினேட் என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இங்கே நான் வந்து 1 பேபி சிக்கன் வாங்கியிருக்கேன் குட்டி குட்டி பீசஸில். இதில் வந்து ஃபஸ்ட்டு சால்ட் as required amount. ஸோ தேவைக்கேற்ப சால்ட் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் chilli powder போடுறேன். ஒரு ஃபுல் டீஸ்பூன் ஜிஞ்சர் garlic பேஸ்ட், இதுக்கப்புறம் 1/2 கப் கர்ட், இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/2 லெமனை ஸ்குவீஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ண விடுங்க. வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் இந்த கோங்குரா லீஃபுக்கான ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுருங்க. நான் இங்கே வந்து கோங்குரா லீவ்ஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படியே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த கோங்குரா லீவ் வாஷ் பண்ணதில் உள்ள தண்ணியே குக்காக இருக்குது. ஸோ இப்படி கவர் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருங்க. இப்போ என்னங்கன்னா 2 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இப்போ நான் எடுத்து பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா குக் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இது சாட்டே பண்ணி கொஞ்சம் மேஷ் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவு நம்ம குக் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு பிளெண்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது நல்லா கூலானதுக்கப்புறம் இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம கிரைண்ட் பண்ணிக்கணும். ஆயில் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் எடுத்து போட்டுக்கிறேன். நான் வந்து இங்கே வந்து ஆனியன் சின்னதாக இருந்துச்சுங்கிறதுனால ஒரு 3 ஆனியன் கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து மீடியம் சைஸ் ஆனியன்னா ஒரு 2 to 3 உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் garlic பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஜஸ்ட் அந்த ரா ஸ்மெல் போகிற அளவு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிக்குவோம். இப்போ வதக்கியாச்சு. இப்போது இந்த கிரேவிக்கு ஒரே ஒரு டொமேட்டோ போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நமக்கு கோங்குரா இல்லை புளிச்சக்கீரை அப்படியே புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். பட் ஸ்டில் இது வந்து இந்த டொமேட்டோ ஃப்ளேவருக்கு மட்டும்தான். அதனால் டொமேட்டோ நிறையா ஆட் பண்ணாதீங்க. ஒரே ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டொமேட்டோ நல்லா குக் ஆகிருச்சு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ரொம்ப கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்குவோம். இந்த ஜஸ்ட் இந்த ஆனியன் தக்காளிக்கு தேவையான சில்லி பவுடர் மட்டும் போட்டுட்டு 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கன் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு இந்த சிக்கனை நல்லா ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி கவர் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணுவோம், தண்ணி ஆட் பண்ணாமல். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு அந்த கிரேவியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்துருச்சு. சிக்கன் ஆயிலில் டோஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணோன்னா நீங்கள் ஒரு கப் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இதை கிரேவியை கவர் பண்ணி ஒரு 15 to 20 மினிட்ஸ் குக் பண்ணணும். குக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் ஆச்சு. சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க கோங்குரா பேஸ்ட்டை போட்டு இதில் ஃபுல்லாக ஊற்றிடுறோம். இப்போ இதை வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம். தேவையான அளவு சால்ட் போடுறோம்.
போட்டுட்டு இதை இப்போ கவர் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணணும். 5 மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இருந்துச்சு, இப்போ நான் எடுத்து பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் கரெக்ட் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வேணும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கோங்குரா சிக்கன் ரெடி. இதை வந்து நீங்கள் வந்து எய்தர் ஸ்டீம்டு ஒயிட் ரைஸோடையோ இல்லைன்னா சப்பாத்தி ஃபுல்கா இது ரெண்டில் எதுனாலையும் இது வந்து நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு பெஸ்ட் சைட் டிஷ். கோங்குரா சிக்கன் ஃபார் சப்பாத்தி ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். மார்க் தமிழ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you soon.